ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சுவையாரம்பம் குக்கரியில் எல்லாருக்குமே தேவைப்படுற மாதிரியான ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரசம் வெரைட்டிஸ், 4 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ரசம் பண்ணியிருக்கேன். இந்த 4 வகையான ரசமும் நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ரெசிபீஸ் தான் இது. காமன் கோல்டு இல்லைனா நெஞ்சு சளி, காஃப் இதெல்லாம் இருக்கும் போது எடுத்துக்கிட்டோம்னா இமீடியட் ரிலீஃபாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக வீட்லேயே இந்த ரெசிபீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் நம்ம நெல்லிக்காய் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 5 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இப்போது இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். உள்ளே இருக்க அந்த சீட்ஸ் எடுத்து தனியாக வச்சிடணும். அது நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போது நான் கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதையே 2 விதமாக பண்ணலாம். ஒன்று, மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சி அப்படியே விழுதாவே போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபில்டர் பண்ணி அந்த ஜூஸை மட்டும் எடுத்து நம்ம ரசம் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 மெத்தடில் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படியே ஃபஸ்ட்டு ட்ரையாக தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அடுத்தது தண்ணி விட்டு நல்லா விழுதாக அரைச்சிருக்கேன். இந்த விழுதை அப்படியே தான் சேர்க்க போகிறேன். கூட கொஞ்சம் தண்ணி கலந்து ரசத்தில் சேர்க்க போகிறேன். இப்போது அரைச்ச நெல்லிக்காய் விழுதை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே மிக்சியில் 2 பல் பூண்டு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், மிளகு, இது கூட கொத்தமல்லி கொஞ்சம், புதினா ஒரு 4 இலை, அவ்வளோதான். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது குக் பண்ணுறதுக்கு போகலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு பேனில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அரைச்ச மிளகு, சீரகம், இந்த விழுது இருக்குல்ல அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்தது மஞ்சள் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற நெல்லிக்காய் விழுதை கொஞ்சம் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்துறேன். அது கூடவே தோரம்பருப்பு, பெருங்காயம் போட்டு வேக வச்சுருக்கேன். அந்த வேக வச்ச தண்ணியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்துடுறேன். தேவையான உப்பும் ஆட் பண்ணிடுறேன். தோரம்பருப்பு ஒரு கையளவுக்கு தான் எடுத்து போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன் இதுக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு விட்டுடலாம். ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். நெல்லிக்காய் ரசத்துக்கு தக்காளி பழமோ இல்லை புளி தண்ணியோ நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. புளிப்புக்கு லாஸ்ட்டாக உங்களுக்கு தேவையான அளவு லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஸ்க்வீஸ் பண்ணி வச்சு அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இப்போ ஃபைனலாக கொஞ்சம் தூவி விட்டுடுறேன். ரொம்ப சிம்பிளான ரசம் இது. அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ரசம் செய்யாதவங்க செஞ்சு பாருங்கள். வழக்கம் போல் மிளகு, சீரகம் இதெல்லாம் வச்சு மட்டும் பண்ணாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி கொடுக்கலாம். இந்த லெமன் ஜூஸ் இப்போ ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்றேன். மிக்ஸ் கொடுத்துட்டு லைட்டாக, அதாவது ஃபஸ்ட்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எல்லாருக்குமே தெரியும் நெல்லிக்கனி ஆயுளை அதிகரிக்கும் கனி அப்படின்னு சொல்லிட்டு. ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், அயன், கால்சியம் இது எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லிக்காயை எந்த ஃபார்மில் நம்ம எடுத்துக்கிட்டாலும், அதாவது நசுக்கி சாப்பிட்டாலும், கட் பண்ணி சாப்பிட்டாலும், பாயில் பண்ணாலும், இல்லை ஹார்ட் குக்கிங் எப்படி பண்ணாலுமே அதோட சத்துக்கள் எல்லாமே அதில் அப்படியே நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த ரசம் பார்க்கவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ வாசனையாக கமகமன்னு இருக்குது. சுட சுட இது சாதத்து கூட தான் போட்டு சாப்பிடணுன்னு இல்லை, ரசமாக அப்படியே டம்ளரில் ஊற்றியும் ஜூஸ் மாதிரியும் குடிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை ரசம்னு சொல்லலாம், சூப்னும் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது சாப்பிட்டதுக்கப்புறமா வாயில் ஒரு நல்ல டேஸ்ட், நாக்கில் அந்த நெல்லிக்காயோட டேஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செகண்டாக மருத்துவ குணம் நிறைந்த வெற்றிலை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 3 வெத்தலை எடுத்திருக்கேன். வெத்தலை நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கணும். காரமாக இருக்கும், சிலது காரம் கம்மியாக இருக்கும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கணும். 3 பல் பூண்டு எடுத்திருக்கேன்.
ஒரு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். வெத்தலை போடும் போது வந்துட்டு பிச்சு போட்டுடுவாங்கள்ல பாட்டியெல்லாம், அந்த மாதிரி அந்த நரம்பை எடுத்துட்டு வெத்தலையை சின்ன பீசஸாக போட்டு மிளகு, சீரகம், பூண்டு, இந்த தக்காளி இது எல்லாத்தையுமே நான் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். இப்போ பேன் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி காரத்துக்கு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். 2லிருந்து 3 காஞ்ச மிளகாய் அளவுக்கு ஆட் பண்ணியாச்சு. அடுத்து அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டாச்சு. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறத இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுறேன். ஒரு கொதி வரட்டும்னு வெயிட் பண்ணியிருந்து ஆஃப் பண்ணிட போகிறேன். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே வந்துட்டு சேர்த்துடுறேன். கடைசியாக கொத்தமல்லிலாம் ஆட் பண்ணோம்னா ரொம்ப கமகமான வாசனையாக இருக்கும். இது அப்படியே ஆட் பண்ணாமல் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி ஊற்றிட்டாலுமே வந்துட்டு ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த வெற்றிலை யூஸ் பண்ணி சளிக்காக வீட்டில் செய்கிற பாட்டி வைத்தியம் இல்லை கை வைத்தியம் அப்படின்னும் சொல்லலாம். நான் ஒரு பதிவு போட்டிருப்பேன், அதோட லிங்க் கொடுக்குறேன் கீழே, வேணும்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெஞ்சு சளி இருந்தாலோ இல்லை தலைவலி இருந்தால் கூட வந்துட்டு வெத்தலையை வந்துட்டு இங்கே சைடில் நெத்தியோட சைட் பகுதியில் வச்சுருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசில் ஊருக்கு போகும்போது. அதே மாதிரி எல்லாருமே கிராமத்தில் எல்லாருமே வெத்தலை போட்டுக்குவாங்க. அது அவங்க சும்மா போடலை, டைஜஷனுக்காக அதை யூஸ் பண்ணுறாங்க. அது அப்படியே வந்துட்டு பழகிடுச்சு. விருந்தோம்பலில் வெற்றிலையும் உண்டு. விருந்து முடித்ததுக்கப்புறமா டைஜஷனுக்காக தான் முக்கியமாக வெத்தலையை சாப்பிட்றது. அது நம்மளோட பாரம்பரிய பழக்கமாகும். அதனால் சும்மாவும் சாப்பிட்லாம், இல்லை ரசமாகவும் இப்படி சாப்பிட்லாம். அடுத்து துளசி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடுறேன். எல்லா ரசத்துக்குமே இந்த அளவுக்கு தான் புளி எடுத்தேன். சீரகம், மிளகு, பூண்டு. சீரகம் மிளகும் வந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 4 பல் எடுத்துருக்கேன். 2 பெருசாகவும் 2 சின்னதாகவும் இருக்குது. இப்போது புளி நல்லா ஊறிடுச்சு, அதை கரைச்சி வச்சாச்சு. அதில் இப்போ ஒரு தக்காளியை கையாலேயே போட்டு நல்லா வந்துட்டு மசிச்சு வைக்கிறேன். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மஞ்சள் தூள் இதெல்லாமும் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கடுத்து இப்போ மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணோம்ல, அதை நான் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் விழுதா. அதையும் இது கூட போட்டு நல்லா கரைச்சி வச்சிடுறேன். அடுத்து ஒரு பேனில் எண்ணெய் சூடாக்கி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். நான் காஞ்ச மிளகாய் தான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டேன். இதை கொஞ்சம் நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கி வாசனை வந்ததுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்கிறேன் இந்த கலவையை இது கூட எடுத்து ஆட் பண்ணிடுறேன். கடைசியாக அதை வாஷ் பண்ணி அந்த பவுலையும் வாஷ் பண்ணி அந்த தண்ணியும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கொஞ்சம் கொதி வரட்டும். துளசி எந்தளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு எடுத்து மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஜஸ்ட் ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். ஹேண்ட்மில்லையும் வச்சு நசுக்கணும்னா நசுக்கி எடுத்துக்கலாம். நான் மிக்சியில் போட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லியை ஆட் பண்ணி விட்டுடலாம். கொதி வரட்டும். ரொம்ப கொதி வரக்கூடாது, ஒரு கொதி வரும்போதே ஆஃப் பண்ணிடணும். இதுலேயுமே வந்துட்டு பருப்பு தண்ணி மட்டும், பருப்பு இல்லாமல் பருப்பு தண்ணி மட்டும் வந்துட்டு ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பருப்பு தண்ணி ஆட் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டால் பருப்பு தண்ணியாக ஆட் பண்ணிக்கலாம்.
அதாவது பருப்பை வேக வச்சுட்டு பருப்பெல்லாம் எடுக்கக்கூடாது, அந்த தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி இதில் ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான துளசி ரசம் ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, பயங்கர வாசனையாக இருக்குது, வீடே கமகமன்னு இருக்குது. இன்றைக்கி நான் கொடுத்துருக்க எல்லா ரெசிபீஸுமே வந்துட்டு சளிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது தேங்காய் பால் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாட் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணி, எண்ணெய் நல்லா காய்ச்சதும் கடுகு போட்டுட்டேன். கடுகு ஆட் பண்ணதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அது கூட 3 காஞ்ச மிளகாய் போட்டேன். காஞ்ச மிளகாவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் மிளகு, சீரகம், 2 பூண்டு இது எல்லாத்தையுமே மிக்சியில் வச்சு அரைச்சி நல்லா தண்ணி ஊற்றி விழுதாக பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிட்டேன். இது கூட தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளியை மிக்சியில் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிட்டேன். வேணும்னா கையாலேயும் வந்துட்டு மசிச்சு விட்டுக்கலாம். நான் மிக்சியில் போட்டு நல்லா வந்துட்டு பியூரி மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்து ஆட் பண்ணிட்டேன். இது கூட கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்து வச்சிடுறேன். இப்போது இது கொதிச்சதுக்கப்புறமா ஆட் பண்ணுறதுக்காக 1/2 மூடி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு தேங்காய் பால், இந்த சின்ன கப்பில் இந்த அளவுக்கு வந்தது. இப்போ அதை ரசம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஆட் பண்ணணும். இப்போ சுற்றி வெளியே தான் வந்துட்டு கொதி வந்திருக்கு, இந்த சென்டரில் வரட்டும். கொதி வந்ததும் இப்போ இந்த தேங்காய் பாலை இது கூட ஆட் பண்ணி அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஸோ தேங்காய் பால் ஆட் பண்ண உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேங்காய் பால் ரசம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரசம். வழக்கமான ரசமாக இல்லாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். சுவை மட்டும் இல்லாமல் தேங்காய் பாலில் அயன், கால்சியம், ஃபாஸ்பரஸ் இது எல்லாமே ஜாஸ்தியாக இருக்குது. எலும்புகள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நோயுமே வராது. இது மட்டும் இல்லாமல் இதை அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா ஸ்கின்லாம் வந்துட்டு க்ளோ ஆகும், வயிற்று புண் ஆறிடும். தேங்காய் பாலை அப்படியே சாப்பிட்றது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுக்கும். இதை சுவையாக நம்ம ரசமாக வச்சு சாப்பிட்றது இன்னும் நல்லது. சூப்பரான தேங்காய் பால் ரசம் ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் கொடுத்துருக்குற எல்லா ரெசிபீஸுமே வந்துட்டு மெடிசினல் வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கிறது. நெஞ்சு சளி, தலைவலி, இருமல், சாதா கோல்ட் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். ரொம்ப இதமாகவும் இருக்கும், இமீடியட் ரிலீஃபாகவும் இருக்கும். எப்பயும் செய்கிற மாதிரி மிளகு ரசம், சீரகம் ரசம், தக்காளி ரசம் இந்த மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக செய்யலாம். இந்த ரெசிபீஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஒன்றுத்துலேயுமே சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கும். ஸோ வித்தியாசமாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் சுவையாரம்பமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.